ஓஹோ, நீ எங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக திட்டம் போடுறியா? இல்ல ராஜா, நான் நிஜமாவே கரடி மாமாவை அனுப்புறேன். அப்படி உங்களை ஏமாத்தி எனக்கு இந்த காசுல வாய முடியுமா என்ன? அந்த பயம் இருக்கட்டும். சரி, சீக்கிரம் போய் அந்த கரடிய வர சொல்லு, எனக்கு ரொம்ப பசிக்குது. அப்படி திட்டம் போட்ட மாதிரியே சின்ன பறவை ராஜா கிட்ட இருந்து தப்பிக்கிறா. போற வழியில சின்ன பறவை கரடி மாமாவை சந்திக்கிறா. அவ இங்கேயும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறா. கரடி மாமா, உங்களை காட்டு ராஜா தேடிட்டு இருந்தாரே.